வணக்கம் ஆஸ்பிரண்ட்ஸ். இன்னைக்கு சிந்து சமவெளி நாகரிகத்தோட கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதோட ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹராப்பா பொறுத்த வரைக்கும் அப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே தாய், ஓகேவா? அப்பா தாய், ஓகேவா? அப்பா. நெக்ஸ்ட் மொகஞ்சதாரோ ஆர்டி பானர்ஜி. ஸோ முகத்தை பேன் பண்ணுறாங்க. சங்குதாரோ மஜும்தா. ஸோ சங்கு வந்து தார் ரோட்டில் கிடச்சிருக்கு. அம்ரி வந்துட்டு மஜும்தா. ஸோ அம்ரி வந்து அம்மன் கோயில் வந்து தார் ரோட்டில் இருக்குது, ஓகேங்களா? சுக்காஜன்டோர் ஸ்ட்ரெயின். ஸோ ஜெயின் அப்படின்றது பார்த்தீங்களா, இங்கே ஜென்டில்மேன் வச்சுக்கோங்க. டெய்லராக இருக்காங்க, டெயின், ஓகேவா? லோத்தல் அப்படின்றதுக்கு லோ, இங்கே இல்லை லவ் இல்லை லோ அப்படின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சுட்கோடா அப்படின்றது வந்து ஜோஷிக்கு வந்து கோட் ஷூட் போட்டால் நல்லாயிருக்கும், ஓகேவா? பணவாளிக்கு வந்துட்டு பணம் கொடுத்தா தான் பீஸ்ட் படத்துக்கு டிக்கெட் கொடுப்பான். இங்கே தோழவாராக்கு வந்து தோழா படம் வந்து பீஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வந்துச்சு. இல்லை வாலி பீஸ்ட் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. காளி பங்கன் வந்து அமல்நாத் கோல் பிபிலால். ஸோ காளி ஆனால் வந்துட்டு லாலா கடை ஸ்வீட் இருக்கு பற்றி அது காலி ஆயிடுச்சு, அதனால் வந்துட்டு அமலுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ வந்து நம்ம ஹிஸ்ட்ரி ஐஜியோடைய அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இயர் வந்து இன்சைட் பார்த்துக்கோங்க. டாட்டா பை பை ஆஸ்பிரண்ட்ஸ்.